Hello friends, welcome to Shami recipes. இன்னைக்கு நம்ம கிச்சனில் சிக்கன் லாலிபாப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாகவே மஞ்சு மணி அப்படிங்கிற சிஸ்டர் சிக்கன் லாலிபாப் வீடியோ போட சொல்லி அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவும் அப்புறம் உங்களுக்காகவும் இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சிக்கன் லாலிபாப் செய்கிறதுக்காக நான் இந்த மாதிரி சிக்கன் பீசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கோழியோட ரெக்கையில் உள்ள பீஸ் தான் இது. இந்த எலும்பில் ஒட்டிகிட்ருக்க கறி எல்லாத்தையும் ஒரு கத்தி வச்சு நம்ம இந்த எண்டில் கொண்டு வந்துடணும். அப்படி செய்யும்போது இந்த மாதிரி பீசஸ்லாம் கிடச்சிரும். கடையில் நம்ம சிக்கன் லாலிபாப் பீஸுன்னு கேட்டாலே நம்மளுக்கு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் மஞ்சத்தூள்லாம் சேர்த்து நல்லா அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனோட ஸ்மெல்லே வராமல் எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போது இதுக்கு நம்ம மசாலாலாம் சேர்க்கணும். அதுக்கு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே டார்க் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள் கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அடுத்து லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க சாஸ் மிளகாய்த்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லைன்னா 1 ஹவராவது நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். மைதா 3 டேபிள் ஸ்பூன். இது கூடவே மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுலாம். நம்ம ஏற்கனவே சிக்கன்லேயும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம், அதனால இந்தளவு சேர்த்தாலே போதும். இப்போது இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு எக்கோட ஒயிட் மட்டும் எடுத்துருக்கேன், அதை இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு திக் பேஸ்ட்டாக செஞ்சு எடுத்துக்கலாம். நான் காஷ்மீரி ரெட் சில்லி மிளகாய்த்தூள் சேர்த்ததுனால நல்லா இந்தளவுக்கு கலர் வருது. இந்த மாதிரி உங்களுக்கு கலர் வரலை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு சிக்கனோட எல்லா சைடும் இந்த மசாலா கோட்டிங் வர மாதிரி நல்லா இதை பிரட்டி எடுத்துக்கோங்க. நாம் முன்னாடி சேர்த்த மசாலாவோட சிக்கன் நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த மசாலா கோட்டிங் செஞ்சு நம்ம கோட் பண்ணணும். அப்போ தான் சிக்கன் லாலிபாப் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்தளவுக்கு மசாலா எல்லாம் நல்லா கோட் ஆகிற மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டேன். அதில் ஒன்று போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சிக்கன் பீஸை வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் வரும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுடலாம். இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் சிக்கன் உள்ளே எல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்மளோட சிக்கன் லாலிபாப் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. 2 சைடு நல்லா வெந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. நல்லா கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் போகாமலே வீட்டிலையே சூப்பராக சிக்கன் லாலிபாப் நம்ம செஞ்சாச்சு. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குட்டீஸுங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.